கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நம்மள்ட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர், யூபிஎஸ், சோலாரு, சிம்னி, கிச்சன் சிம்னி. சரி, இது வந்து சோலார் வாட்டர் பியூரிஃபையர் வந்து நம்மளுக்கு சுப்ரீம் பிராண்ட் இருக்குது, இன்னொன்று சுதர்ஷன் பிராண்டு. 2 பிராண்டு பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டுமே 10 இயர்ஸ். டேங்கோட வாரண்டி வந்து 10 இயர்ஸ். வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எலைட் அக்வா என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர் ப்ளஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர் இந்த சர்வீஸ் அப்புறம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு பேசிக்காக ஒரு வீட்டுக்கு, ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்கிற ஒரு வீட்டுக்கு என்ன மாதிரியான ஆர்ஓ சோலார் வாட்டர் ஹீட்டர் அவங்க பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர் எந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார் நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு, நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மெயினாக நம்ம இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி அவர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இது வந்து சோலார் வாட்டர் பியூரிஃபையர் வந்து நம்மளுக்கு சுப்ரீம் பிராண்ட் இருக்குது, இன்னொன்று சுதர்ஷன் பிராண்டு. 2 பிராண்டு பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டுமே 10 இயர்ஸ். டேங்கோட வாரண்டி வந்து 10 இயர்ஸ். 10 இயர்ஸில் உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் ஆனாலும் கம்பெனிலேருந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுக்குறாங்க. வாரண்டி ப்ளஸ் கேரண்டி ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு இந்த கிளைமேட், இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சோலார் வந்து ஃபுல்லாகவே முன்னாடி வந்து பேனல் டைப் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாமே டியூப் டைப் தான். உங்களுக்கு ஒன்ஸ் இப்போ இன்னைக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா நாளைக்கு மார்னிங்லேருந்து நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நம்மளுக்கு எப்போதுமே வாட்டர் ஹீட்டாக இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி 80 டிகிரி வரைக்கும் ஹீட் ஆகும் வாட்டர் வந்து. எவ்வளோ கிளைமேட் சில்னஸாக இருந்தால் கூட இதோட காப்பர் வந்து அப்படியே ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கும். லைட்டாக சன்லைட் உங்களுக்கு வெளிச்சம் இருந்தால் கூட போதும், லைட் வெளிச்சம் இருந்தால், சன்லைட் வெளிச்சம் இருந்தால் கூட போதும், அதுலேயே அப்சர்வ் ஆகி ஃபுல்லாகவே ஹீட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு லைஃப் லாங் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எதுவும் நம்ம வாங்கி நம்ம மந்த்லி இப்போ கீசர் போயிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே பிபி பில்லே உங்களுக்கு அதிகமாக வரும். ஏன்னா 2.5 kV இபி பவர் கன்சம்ஷன் வந்து கைசர் எடுக்குது. இது நம்மளுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாகவே சன்லைட்டில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடிஷ்னலாக நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. அதே அப்படின்னு மீறி உங்களுக்கு ரொம்ப சில்னஸ் டைமில் உங்களுக்கு இதுலேயே கீசர், இன்ஸ்டன்ட் கீசர் கூட ஹீட்டர் காயில் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஆட் பண்ணுற மாதிரி ப்ரொவைடன்ஸ்லாம் இப்போ வந்துருச்சு. ஸோ அது நீங்கள் ஃபியூச்சரில் எப்போ தேவையோ அப்போ ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்துருக்கு. ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து சேல்ஸ் மட்டும் உங்களுக்கு கான்செப்ட் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு சர்வீஸ் தான் ஃபுல்லாகவே ரெஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு. மெயின் கஸ்டமர்ஸ் எல்லாமே எப்படின்னா ஒன்ஸ் வாங்கிட்டு எங்ககிட்ட வாங்கலாம் கூட வேற யார்கிட்ட வாங்கி கூட எங்களுக்கு சர்வீஸ் கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ அது எங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது எல்லாமே எங்களோட சர்வீஸை வச்சு எங்களுக்கு ரெஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு. அவ்வளோதான். அதாவது இந்த அவுட்லெட் எந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள். எக்ஸாக்ட் லொக்கேஷன் நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, ஹொசூர் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு டிஎஸ்பி பங்களா வரும். ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் இருக்குது. நியர்பை கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ப்ளஸ் விநாயகர் கோவில் இருக்குது. மெயின் ரோடு, அதாவது தென்கனிக்கோட்டை மெயின் ரோட்லேயே இருக்குது. ஓகே சார், நீங்கள் என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் செல் பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா இப்போ சோலார் அப்படின்றது ஒரு எல்லாருக்கிட்டையுமே ரீச் ஆகிட்டு வர ஒரு விஷயம். சோலார் எல்லா விஷயத்துலையும் வந்துருச்சு. இந்த மோட்டர் நார்மலாக விவசாயத்துலேயும் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி ப்ரீஃபாக கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் செல் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் சர்வீஸை பற்றி சொல்லுங்கள். ஓகே சார், நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நம்மள்ட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர், யூபிஎஸ், சோலாரு, சிம்னி, கிச்சன் சிம்னி, கெய்சரு, இன்ஸ்டன்ட் கெய்சர் இருக்கு இல்லைங்களா அது, அப்புறம் வாட்டர் சாஃப்ட்னர் இருக்குது. இந்த மாதிரி அப்புறம் வீகார்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் சார். எல்லாமே ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே வீகார்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் தான். வாட்டர் பியூரிஃபை பற்றி சொல்லுங்கள் சார். இப்போது எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ராப்ளம் ஒரு மெயின் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இந்த வாட்டர் பியூரிஃபையர் எந்த அளவுக்கு ஒரு வீட்டுக்கு இம்பார்ட்டன்ட் அதை பற்றி சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற வாட்டர் பியூரிஃபையர் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார். சார், இப்போ நம்மகிட்ட இருக்கிற வாட்டர் பியூரிஃபையர் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஆர்ஓ ட்ரீட்டடு மெயினாக வந்து ஆர்ஓ ட்ரீட்டடுங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்ஓ ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் வாட்டர் பியூரிஃபையர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் மெயின் ஃபோக்கஸ். அது வந்து நம்ம போர் வாட்டர், கார்பரேஷன் வாட்டர், என்ன வாட்டர்னாலும் சரி, நீங்கள் என்ன வாட்டர் இன்புட் கொடுத்தாலும் ஸோ அதை வந்து சாஃப்ட் வாட்டராக மாற்றி கொடுக்கும். அகைன் என்னென்னா எதுவுமே எந்த விதமான கெமிக்கல் ரிலேட்டட் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே நேச்சுரல் ப்ராசஸ் தான். நேச்சுரல் ஸ்டோன்ஸு, மினரல்ஸு எல்லாமே நேச்சுரல் ப்ராசஸ் தான். மெம்பரைன் சிஸ்டம் தான் ஃபுல்லாகவே மெயின் ஆர்ஓனாலே. அகைன் இப்போ என்னென்னா அட்வான்ஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஓ, யூவி, அல்ட்ரா வயலட் லேம்ப் கொடுக்குறாங்க. அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் யூஎஃப் வந்துருக்குது. மினரல் கட்டரேஜ் ப்ளஸ் காப்பர் ஃபில்டர்லாம் இப்போ வந்துருக்கு சார். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சோலார் மெயின் ஃபோக்கஸ். நம்ம ஏரியாவுக்கு வந்து அப்படின்னா கெய்சர் போடும்போது அதிகமாக இபி பில் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம ஏரியாவுக்கு சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து ரொம்பவே அட்வான்டேஜாக இருந்துகிட்ருக்குது. மூவிங்கும் நல்லா இருந்துகிட்ருக்குது. சோலாரை பொறுத்த வரைக்கும் நம்மள்கிட்ட சுப்ரீம் சோலார் அது பண்ணுறோம், அப்புறம் சுதர்ஷன் பண்ணுறோம். ரெண்டுமே வந்து நம்மளுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. நல்லாவே குவாலிட்டியும் நல்லா இருக்குது.
இந்த மாதிரி நம்ம ஏரியா இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு வந்து சோலார் வந்து ரொம்பவே இதாக இருந்துகிட்டு இருக்குது, நல்ல மூவிங்கும் அதுவுமே அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. அதுபோது கெய்சருக்கு இருக்குது. கெய்சர் இப்போ சில பேர் கெய்சர் வேணும்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டட் ஹவுஸாக இருக்கும், அவங்களுக்கு வந்து சோலார் போட்டோம் அப்படின்னா அடுத்து ஷிஃப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் கெய்சர் வந்து விகார்ட் கம்பெனி இருக்குது, சுப்ரீம் கம்பெனி இருக்குது, அந்த ரெண்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்வெர்டர் யூபிஎஸ் வந்து அமேஸ் பிராண்ட் பண்ணுறோம், அப்புறம் லூமினஸ் பண்ணுறோம், எக்ஸைடும் பண்ணுறோம், அப்புறம் லிவ் கார்டு, இந்த 4 பிராண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே சார். இப்போது வாட்டர் பியூரிஃபையர் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும் சார்? இப்போது நார்மலாக ஒரு ஃபேமிலி, சின்ன ஃபேமிலின்னா 2 அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னா அந்த பேசிக்காக என்ன சைஸில் வாங்கலாம், அது என்ன ப்ரைஸில் உங்ககிட்ட கிடைக்கும்? நம்மகிட்ட இருக்கிற பேசிக் மாடல் வந்து எப்படின்னா அவர் வந்து ஸ்டார்டிங் வந்து 6500 இருக்குது ரேஞ்சஸ் வந்து. ஸோ அது வந்து செமி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து 7500 ஸ்டார்டிங். செமி ஆட்டோமேட்டிக் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஸோ அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து ஒரு 8 லிட்டர் கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ் டேங்க் வரும். ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக் டைப். டேங்க் ஃபுல் ஆக்ஷன் அதுவே ஆஃப் ஆகி எடுக்க நீங்கள் அதுவே ரீஸ்டார்ட் ஆகிக்கும், எப்போதும் ஆனில் வச்சிடலாம். செமி ஆட்டோமேட்டிக் வந்து நம்ம ஒரு வெசலில் வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம வாட்டர் வந்து பெர் ஹவர் வந்து 15 லிட்டர் அவுட்புட் வரும். இது கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாடல் வந்து 8 லிட்டர்லேருந்து ஸ்டார்டிங். ஸோ அது 7500 ஸ்டார்டிங் இருக்குது சார். மேக்ஸிமம் ரேஞ்ச் அப்படின்னா ஒரு ஹோம் பர்பஸ்க்கு ஒரு 15,000, அதாவது RO, UV, UF, மினரல்ஸ் ப்ளஸ் காப்பர் ஃபில்ட்ரு அந்த மாதிரி ஒரு 12 லிட்டர் ஸ்டோரேஜ் வரும். அதுவும் சேம் 15 லிட்டர் அவுட்புட் அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. என்ன ரேஞ்சஸ் நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய இருக்குது, அந்த மாடல் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே சார். இப்போ இன்வெர்ட்ரு பற்றி சொல்லுங்கள் சார். இன்வெர்ட்ரு இந்த இப்போ பவர் ப்ராப்ளம் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஸோ பேசிக்காக நான் இப்போ கேட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டுக்கு நம்ம பண்ணணும்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் பண்ணலாம் சார்? ஆக்சுவலாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு நம்ம யூபிஎஸ் பண்ணுறதா இருந்தால் 650 வோல்ட் யூபிஎஸ், 100 AH பேட்டரி, ஒரு 13,500 அந்த மாதிரி தான் வரும். அதே ஒரு 2 BHK உங்களுக்கு மிக்சி எல்லாமே, டிவி, CCTV கேமரா, ஃபேன் ஒரு 4 ஃபேனு, லைட் ஒரு 8 லைட்டு அந்த மாதிரி கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் ஒரு 1 kV யூபிஎஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நம்மளுக்கு 17,000 ஸ்டார்டிங் இருக்குது. வாரண்டி உங்களுக்கு 3 இயர்ஸ் கம்பெனி வாரண்டியை கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி டோல் ஃப்ரீ கால் பண்ணால் சர்வீஸ் இருந்தால் கூட வீட்டுக்கே வந்து அட்டன் பண்ணிக்கிறாங்க. லூமினஸ், அமேஸ் எல்லாமே எல்லா பிராண்டுமே வீட்டுக்கே வந்து அட்டன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஓகே சார். இப்போது சோலார் வாட்டர் ஹீட்டர் இருக்குது இல்லைங்களா சார், அது என்னென்ன சைஸில் இருக்குது சார்? நம்ம சின்ன சைஸ் ஒன்று வச்சுருக்கீங்க. ஸோ அதனுடைய ப்ராசஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன சைஸில் இருக்குன்னு பற்றி சொல்லுங்கள். ஸ்டார்டிங் வந்து சோலார் வந்து 100 லிட்டர் பிளான்ட் சார். ஸோ 100 லிட்டர் அப்படிங்கிறது வீட்டில் ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கிறீங்கன்னா பீப்புள் அந்த எவ்வளோ வாட்டர் நம்மளுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த பிளான் போட்டுடலாம். இப்போ ஒரு 3 பீப்புள் இருக்கிறாங்க அப்படின்னா மினிமம் 100 லிட்டரே போதும். ஒரு ஆளுக்கு 30 லிட்டரு நம்மளுக்கு கணக்கு வந்து. ஸோ நான் 100 லிட்டர் போட்டிங்க அப்படின்னாலே ஒரு 3 பேர் 4 பேர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 150 லிட்டர் வருது. அகைன் வந்து உங்களுக்கு 200 இருக்குது, 250 இருக்குது. எவ்வளோ மேன் பவர் இருக்கோ வீட்டில் அதுக்கு தகுந்த நம்ம சோலார் இது பண்ணிக்கலாம். என்ன மேக்ஸிமம் சைஸ் என்ன சார்? இது மேக்ஸிமம்னா 500 வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம பெரிய பெரிய இந்த ஹாஸ்டலு, பிஜி அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி இது கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே. எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கீங்க சார்? எங்களுக்கு வந்து இங்கே பிரான்ச் வந்து ஒசூரில் இங்கே இருக்குது, இது அரசனத்து ரோட்டில் இருக்குது. அது வந்து வீடாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அப்படின்னா சர்வீஸ் சென்டர் ஃபுல்லாகவே. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஷோரூம் போட்டுருக்கோம். சர்வீஸ் இப்போ மெயினாக அங்கே எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அங்கே சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் நம்மளுக்கு பெங்களூரில் வந்து கெங்கேரியில் இருக்குது ஆஃபீஸ் வந்து. கெங்கேரி மீன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு RR நகர்னு வரும், ராஜராஜேஸ்வரி நகர்னு சொல்லிட்டு தினப்பிரியா அப்பார்ட்ஸ் அங்கே இருக்குது. ஸோ அது போக நம்மளுக்கு நம்ம நேமில் எலைட் அக்வாங்கிற நேமில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமும் பிரான்ச் இருக்குது. எங்கேனாலும் சர்வீஸ் பார்த்துக்கலாம். இங்கே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒன்ஸ் இங்கே வாங்கிட்டு நீங்கள் சர்வீஸ்க்காக வேறு எங்கேயும் அழிஞ்சிட்டு இருக்க தேவையில்லை. நான் வேறு பிராண்டுக்கு போக மாறணுங்கிற அவசியம் இல்லை. இதே நேமில் உங்களுக்கு எங்கே ஆல் ஓவர் தமிழ்நாடு ப்ளஸ் பெங்களூர் எங்கேனாலும் இதே நேமில் உங்களுக்கு சர்வீஸ் வருவாங்க. சவுத்து வரைக்கும் நம்மளுக்கு கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்கே வரைக்கும் நம்ம பிரான்ச் இருக்குது. இதே நேமில் எலைட் அக்வாங்கிற நேமில் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நம்ம சர்வீஸ் பார்த்துக்கலாம். இங்கே இப்போ நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சப்போஸ் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி நீங்கள் நேட்டிவ்க்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவிலேருந்து எங்கே நியர்பை எங்கே நம்ம ஆஃபீஸ் வருதோ அங்கேருந்து சர்வீஸ் கொடுப்பாங்க. அதேமாதிரி ஒசூரில் வந்து இப்போ நம்ம கம்பெனி மட்டும் தான் RO வாட்டர் பியூரிஃபையருக்கு 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ ஒன்ஸ் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 3 இயர்ஸ்க்கு உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ சர்வீஸ் வரும். 3 இயர்ஸில் வந்து அப்படின்னா எவ்ரி 4 மந்த்ஸ் ஒன்ஸ் விசிட் நாங்களே கால் பண்ணிட்டு வந்துடுவோம். ஒவ்வொரு டைம் ஃபில்டர் மாற்றி கொடுக்குறாங்க இல்லையா, அது 9 டைம்ஸ் 3 இயர்ஸ்க்கு டோட்டலாகவே ஃப்ரீயாகவே மாற்றி கொடுத்துட்றோம். அந்த மாதிரி கான்செப்ட் ஒசூரில் வேறு யாரும் பண்ணுறதில்ல, நம்ம தான் பண்ணுறோம். இங்கே லாஸ்ட் செப்டம்பர் மந்த் தான் இது ஓப்பன் பண்ணோம் ஷோரூமு. ஸோ அதனால் அந்த ஆஃபர் போயிட்டு இருக்குது ஆல்ரெடி. அந்த இதில் தான் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். எங்கே நீங்கள் எந்த கம்பெனியில் பார்த்துட்டாலும் RO வாட்டர் பியூரிஃபையருக்கு 1 இயர் தான் கொடுப்பாங்க. நம்ம தான் 3 இயர்ஸ் வாரண்டி ப்ளஸ் சர்வீஸு. அது உங்களுக்கு சர்வீஸ் கார்டு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அதிலே மென்ஷன் ஆகிருக்கும்.
ஸோ அதனால எந்த ஒரியும் இல்லை. இப்போ வாங்குறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஏஎம்சி, இப்போ நீங்கள் பிராண்டட் அந்த மாதிரி வேறு ஏதாவது பிராண்ட் போயிட்டீங்க அப்படின்னா ஏஎம்சியே ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, அதாவது 3500 4000 அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி கான்செப்ட் இல்லை. ஒன்ஸ் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ்னே வரும். அது வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீ தான்.